கலட்டுறது எப்படி மாற்றுறது மட்டும் தெளிவாக பார்த்துக்கணும். கச்சாமல் ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். அந்த கட்டிங் பிளேடை இந்த இதுக்கு பேர் கப்ளர். இந்த கப்ளர் இதுக்குள்ளே வச்சுக்கிட்டு பிளேடை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த கப்ளட் எங்கிட்டு மரம் வந்து ஓப்பனோ அந்த சைடு இது பண்ணிங்கன்னா கலண்டணும். அவ்வளோதான். லூஸ் ஆனதுக்கப்புறம் ஓகே கழட்டி மாட்ட முடியும். கொஞ்சம் ஈஸியாக வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள், புதுசாக பிளேடு இதெல்லாம் எப்படி மாட்டிடுவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை மாட்டிக்கிடுவோம். வச்சு என்ன பண்ணணும், நல்லா இதை கட்டும். நம்ம முன்ன பின்னா மாட்டிட்டா அவங்க சுற்றுவாங்க. இது அதிங்க மரம் ஸ்லிப்பாயிரும். டைட்டு வந்துருச்சுன்னு ஒரு ஃபீல் ஆச்சா, அதோட